வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப நாள் ஆச்சு க்ளீன் பண்ணி. அதுக்கு முன்னாடி வாய்ஸ் ரொம்ப அவுட் ஆகிருக்கும், ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதனால தான் நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணலை. ஸோ இதை நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணலன்ட்டு நிறைய பேர் திட்டுவீங்க. நான் ஏன் ஆஃப் பண்ணல அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ மேலே வந்து பால் வச்சுருக்கேன், அதனால தான். இப்போ பாலை தூக்கி தண்ணிக்குள்ளே வச்சுட்டு இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது, க்ளீன் பண்ணவே இல்லை. அதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணணும். ஸோ க்ளீனிங்க்கு நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா வாட்டரில் ஒரு ட்ராப் விம் மட்டும் போட்டு இந்த வைப்பர், ஸோ இந்த மேஜிக் வைப்பரை அதில் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து அப்படியே புளிச்சிட்டு அதை அப்படியே நீட்டாக தொடச்சி விட்டோம் அப்படின்னா நீட்டாக ஆகிடும் ஃப்ரிட்ஜு. ஸோ அதுக்கு முன்னாடி ஃபேஸும் கொஞ்சம் டல்லாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லைட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அதனால தான் வந்து கொஞ்சம் ப்ரைட்டாக தெரியாமல் இருக்குது. ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். அப்போ தான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ டக்குன்னு வந்து நம்ம அந்த வேலையை முடிக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இதை ஒரு 15 மினிட்ஸ் தான் மேக்ஸிமம் எடுத்துச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு. எல்லாத்தையும் எடுத்துட்டேன் அப்படின்னா அப்புறம் அதை வந்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிடலாம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா எவ்வளோ டர்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதை வந்து இந்த வைப்பர் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துச்சு. ஸோ உண்மையாலுமே வந்து அந்த அமௌண்ட்டுக்கு இது வந்து ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு வேணும்னா போய் வாங்கிக்கோங்க. ஸோ இதெல்லாம் ஒட்டுக்கா இருக்கட்டும்னு எடுத்து போட்டிருக்கேன். என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சட்னி, தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சு வச்சேன். ஸோ இது வந்து குழம்பு, சிக்கன் குழம்பு அம்மா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தது. தென் இது வந்து பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு. எனக்கு வந்து பழைய சாப்பாடு சாப்பிட்றது பிடிக்கும். ஸோ அதனால் அதை எடுத்து வச்சேன். என்றைக்கு எடுத்து வச்சேன்னா அன்னையிலேருந்து எனக்கு காய்ச்சல் வந்துச்சு. அதுக்கப்புறம் சாப்பிடவே முடியல அதை, அதனால் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இந்த இதில் வந்து குழம்பு இருக்குது. இது வந்து வெறும் டப்பா, இனி தான் போடணும். நேற்று அஜய் தான் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே எல்லாம் வச்சாங்க. ஸோ சாப்பாடு வந்து கொட்டிடுச்சு. அதுக்கு சரியான ஒரு மூடி போட்டு நான் மூடலை. ஸோ இது ஒரு முருங்கைக்காய் வச்சுருக்கேன். எனக்கு முருங்கைக்காய் வந்து ஒரு முருங்கைக்காய் வந்து ஒரு 1 வீக் வரும். 2 தடவை நான் செய்வேன். இதில் வந்து பூ செவ்வாய்க்கிழமை நான் பூ போடுவேன் சாமிக்கு. ஸோ அந்த பூவை வாங்கி கட்டினது தான். பூ ரேட் கொஞ்சம் ஜாஸ்தி தான், அதனால் வந்து வாங்கி கட்டிக்கிறது. 50 100 அந்த மாதிரி நம்ம வாங்கி கட்டிக்கிறது தான். க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹார்டாக இருந்தால் கூட இதில் தேய்ச்சோம்னா கூட போயிடும். பின்னாடி என்னது தயிர் இருக்கு. ட்ரே வந்து கேவலமா இருக்கு. கீழே வந்து ஆப்பிள் சிடர் வினிகர், அது கீழே வந்து மசாலா ஐட்டம்ஸ். மசாலா ஐட்டம்ல அது என்ன உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். ஸோ
கொத்தமல்லி எப்படி யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற ட்ரிக்கை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு 1 வீக் 2 வீக் ஆனாலுமே வந்து கொத்தமல்லி வந்து நல்லா இருக்கும். இது எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது தான். ஸோ கொத்தமல்லியை வந்து அப்படியே இது பண்ணாமல் நம்ம இந்த லைட்டாக இங்கே கால் மட்டும் இருக்கு பார்த்தீங்களா, அதை மட்டும் லைட்டாக கிள்ளிட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாள் நல்லா இருக்கும்னு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க. நான் இப்போ வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கும் நல்லா தான் இருக்குது. மோஸ்ட்டாக என்னோட ஸ்பேஸ் வந்து காலியாக தான் இருக்கும். மிச்ச மீதி எடுத்து வச்சேன் அப்படின்னா ஸ்பேஸ் வந்து என்னோடது ஃபில் ஆகும். எதுக்கு யூஸ் ஆகுதா இல்லையா, நாளைக்கு வழக்கம் போகிற என்னாச்சும் யூஸ் ஆகும். சாப்பிட முடியலனாலும் ஸோ அதையும் வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பூண்டா நிறைய ஒரு க்ளீன் பண்ணிடலாம். இதில் வந்து கொஞ்சம் மிக்ஸ் இருக்கு.
நெக்ஸ்ட் வந்து டடா ஃப்ரிட்ஜை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. ஸோ ரொம்பவுமே வந்து மினிமலிஸ்ட்டாக வந்து ஃப்ரிட்ஜை வந்து எப்படி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஹோப் யூ ஆல் லைக். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.